ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான KFC சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் இன்றைக்கி 4 பீஸ் எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவை எவ்வளவோ அதுக்கு தகுந்தாலும் எடுத்துக்கோங்க. இதை ஃபுல்லாக கத்தியை வச்சு கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பீஸை நல்லா கீறி விட்டுக்கோங்க, அப்போ தான் மசாலா உள்ளே ஏறும். நாம் இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். 1 ஸ்பூன் வத்தத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, 1 கப் தயிர், 4 ஸ்பூன் மைதா மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 3 முட்டை, 100 கிராம் கார்ன்ஃப்ளக்ஸ். நம்ம எடுத்து வச்சுருக்க தயிரில் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. 30 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்மளோட சிக்கன் நல்லா ஊறி இருக்குது. இப்போ பொரிக்கிறதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாம். கார்ன்ஃப்ளக்ஸை கையை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவும் கார்ன்ஃப்ளவரையும் சேர்த்துடலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க எக்கு கூட 1 சிட்டிகை உப்பு, 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ சிக்கனை மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு சிக்கன் எடுத்து கார்ன்ஃப்ளக்ஸ் மிக்ஸில் போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இப்போ அதை எடுத்து நம்ம எக்கில் வச்சிடலாம். எக்லேயும் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. திரும்பி அதை எடுத்து நம்ம கார்ன்ஃப்ளக்ஸ் மிக்ஸில் வச்சிடலாம். வச்சு 2வது கோட்டிங் நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா சிக்கனுமே பண்ணிக்கோங்க. நம்மளோட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணிடலாம். நம்மளோட எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ சிக்கனை வச்சிடலாம். சிக்கனை போட்டு உடனே திருப்பிடாதீங்க. 1 நிமிஷம் கழித்து திருப்புங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. சிக்கன் நல்லா வேகணும். ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நம்மளோட சிக்கனை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இதே மாதிரி ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட KFC சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கெலாம் சூப்பரான ரெசிபி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.